அன்புள்ள பழைய காதலிக்கு உன்னால் வெறுக்கப்பட்டவன் எழுதுகிறேன். எங்கே என் பழைய நீ? எங்கே உடலுக்குள் உடல் புதைத்து உயிர் கலந்த நீ? எங்கே உறங்கும் போது தந்த உள்ளங்கால் முத்தம்? எங்கே உறங்காமல் கடந்த இரவுகளின் சப்தம்? எங்கே கண்ணிமையால் காதோரம் சிமிட்டி சிலிர்க்க செய்த சேட்டைகள்? எங்கே என் சட்டை நிறத்திலே நீ அணிந்த சல்வார்? எங்கே நான் கொடுத்ததாய் சேகரித்த சாக்லேட் கவர்கள்? எங்கே என்னை நீ மறந்து விட்டாயா? இல்லை என்னிடம் இருந்து மறைந்து விட்டாயா? என் அம்மாவை எந்த இயந்திரத்துள்ளும் அனுப்பாமல் எடுத்த நகலே, வெண்ணிலா பகலே, உன் இதமான குளிரில் காதல் கதகதப்பில் காலமெல்லாம் குதூகலமாய் இருக்கத்தானே ஆசைப்பட்டேன். காதலனில் இருந்து கணவனாவது பதவி உயர்வு என்று நம்பித்தானே நான் மகிழ்ந்தேன். நயவஞ்சகர்களின் நண்பர்கள் எனக்கு முன் திருமணம் செய்து கொண்ட யாருமே சொல்லவில்லையே கல்யாணம் காதலனுக்கு பதவி இழப்பு என்று. பாவிகள் என்னை ஏமாற்றி விட்டார்கள். அன்பே, ஏன் என்னை புலம்ப விடுகிறாய்? காதலிக்கும் போது நம் யாரேனும் வாசிக்க முடியுமா? கொஞ்சல் நதியில் குளித்துக் கொண்டிருக்கும் நம் குறுஞ்செய்தி. இப்போது அதன் தொடர்ச்சி என்ன? சாயங்காலம் வரும்போது 1/4 கிலோ தக்காளி, 1/2 கிலோ கத்திரிக்காயும், மாவு பாக்கெட் மறந்துடாத. அடி பாவி, அன்றெல்லாம் உன் அம்மா உனக்கு மட்டும்தான் அம்மாவா என்றாய். இன்று ஐயோ உங்க அம்மாவா என்கிறாய். தொலைவில் இருந்த நாட்கள் எல்லாம் அன்பால் தினமும் இணைந்திருந்தோம். 2 அடி இடைவெளிதான், அன்பை மட்டும் தொலைத்து விட்டோம். பழைய காலங்களில் உன்னை பார்த்து திரும்புகையில் ஒரு நீல முடி, உதட்டு சாயம், நெற்றி பொட்டு, கண்ணிமை என்று ஏதேனும் ஒன்று என்னுடனே நின்று யாரிடமேனும் நிச்சயம் மாட்டிக் கொள்வேன். இன்று ஒரே வீடு, ஒரே அறை, ஒரே படுக்கை, பிரிந்து செல்கின்றோம். சட்டையும் சேலையும் விரைப்பாய்த்தான் இருக்கிறது, மாறாக மனசுதான் கொஞ்சம் கசங்கி கிடக்கிறது. பேசி பேசி கொன்றவளே, ஏன் பேசாமல் இருந்து வதைக்கின்றாய்? பார்க்கும் போதெல்லாம் பரிசளித்தவன் தான். போன வாரம் உன் பிறந்த நாளை மறந்து விட்டேன். செல்லமே, இப்போது பாசமும் புரியவில்லை. சத்தியமாக உன் செல்போன் பாஸ்வேர்டும் தெரியவில்லை. முன்பு நம்மிடம் இல்லாத முரண்களா? உனக்கு கோலி, எனக்கு தோனி, ரகுமான் என்பாய், ராஜா என்பேன், தலதான் தளபதிதான் என்று தலை பீத்துக் கொண்ட சண்டைகள் எல்லாம் ஊடலில் தொடங்கி கூடலில் தானே முடிந்திருக்கும். இப்போது என்றாவது நடக்கும் கூடல் கூட ஊடலில் வந்து முடிகிறதே. அன்பே, தூரம் இருந்த நிலவே, உன்னை தூரத்தில் இருந்து உன் பளிர்முகம் பார்த்து ரசித்திருந்தேன். பக்கம் வந்தவுடன் உன் பள்ளம் என்ன தொடங்கிவிட்டேன். சமுத்திரம் உன்னை கண்டவுடன் முத்து குளிக்க முடிவெடுத்தேன். குதித்து கொஞ்சம் குடித்தவுடன் உப்பு என்று உளறுகிறேன். அடடா அடடா, அதிசயமே, உன்னில் கூட குறை என்றால் அரைக்கிருக்கன் என்னில் நீ எத்தனை குறைகள் கண்டிருப்பாய். அன்பே, ஆருயிரே, ஒன்றை தெளிவாக இங்கே பதிவிட விரும்புகிறேன். நீ அடைத்து அடைத்து வைத்துக் கொள்கிறாய், நான் துடித்து துடித்து போகின்றேன். வாயை மூடி வைக்கின்றாய், வெடிக்கும் நாளால் பயப்படுகிறேன். போதும் அன்பே, முடிவெடுப்போம். இனியும் இடிகள் தாங்க மாட்டேன். கணவன் என்ற கவலையுடன் காலம் முழுதும் வாழேன். நான் ரகசியமாய் நமக்குள்ளே ஒரு ராஜினாமா செய்கின்றேன். உன் காதலனாக விரும்புகிறேன். மீண்டும் ஒரு முறை காதல் செய்.